செம்ம அழகா இருக்குல்ல, நல்ல அழகான கருப்பு கலர். இந்த இந்த செக்மெண்ட்ல எல்லா கலரையுமே எனக்கு கட்டணும் போல இருக்கு. சோ சீக்கிரமா எல்லா கலர்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டாக் வந்ததுல இருந்து எதுவுமே காமிக்கவே இல்லை. செம்ம அழகான பிளாக் வித் மஸ்டர்ட் கலர். சோ நான் இத கட்டினா அதுக்கு இது ஒரு 5 rupees விற்கலாமா, டார்கெட் வச்சுக்கலாமா? கட்டினா செம்மையா இருக்கும்ல, சூப்பரா. இதுக்கு இந்த மஸ்டர்ட் கலர் போட்டா சோ செம்மையா வந்து பிளவுஸ ஸ்டிச் பண்ணி, சாரியோட பிரைஸ் 650, பிளவுஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு ஒரு 1000 rupeesல வந்து நச்சுன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து 3000 rupees அந்த சாரின்னு இருக்கணும். அந்த மாதிரி வந்து இதை நம்ம டிசைன் பண்ணி ஸ்டைல் பண்ணலாம். ஓகே, அப்படியே சரஸ்வதி சாரி வந்துருச்சா? இந்த சாரி சும்மா இந்த சாரி வெள்ளை கலர் கட்டினா உங்களுக்கு சரஸ்வதியா? சரஸ்வதியே உட்காந்து கட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது சாரீஸ். போதுமா?